சரி ஓகே கைஸ், இப்போ வந்து சாட்டர்டே ஃபோன் எடுத்தாச்சு. சரின்ட்டு வந்து எல்லாரையும் க்ளீன் பண்ண சொல்லிட்டேன். சரி நம்ம அப்படியே சர்வீஸ்க்கு கிளம்பியாச்சு. சரி திட்டு வெளியெல்லாம் வந்துக்கலாம். கீழே வந்துட்டு எடுத்துகிட்டு போவோம். சரி கேஸ் அப்படியே போயிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது சர்வீஸ் விட்டு வெளியே வர வரையும் நம்ம வண்டியில் அந்த ஆட்டோ தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்காக தான் வந்து இது வேறு ஆளை கேட்கலான்னு தெரியாமச்சு. சூரியெல்லாம் தலையாளியாக இருக்குது. நம்ம இதுக்கும் ரெடி பண்ணுறோன்னு பார்த்தா இந்த பெரிய ரைடுகளை வந்து கடைசியில் சரி மேப்பு கொஞ்சம் இடிச்சிட்டு இருந்தது. சரி மேப்பு ஓகே, இதில் வந்து எங்கேயும் திரும்ப சொல்ல, ஸ்ட்ரெயிட்டாக போக வேண்டியதான். மேப்பு தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தேன். அடடா அடடா, நம்ம நட்பு வேறு முன்னாடி போனானே, டாட்டா வேறு காட்டல. சரி போட்டு வந்து நம்ம இப்போ என்னென்னா சர்வீஸ் விட்டு நெக்ஸ்ட்டு இதில் பார்த்துக்கலாம். அதெல்லாம் நம்ம ஏரியா தாங்க, நம்ம ஏரியா. இப்போ மேலே டவுனில் தான் இருக்குதுன்னாங்க. இப்போ கடையை மாற்றி வேறு வச்சுட்டாங்க. அதே எந்த இடம்னு சரியாக தெரியல சர்வீஸு. ஆர்டர் எல்லாமே கேப்பில் எடுக்கணும். நீங்கள் அடிபட்டாலும் சரி ஒரு பிரச்சனையும் இல்லை, சர்வீஸ் விட்டு தான் விட்டுக்கலாம். இன்னும் பக்கமாக வந்தாச்சு. சர்வீஸ்க்கு தவிர எவ்வளோ கேட்குறான்னு வேறு தெரியல. எங்கே சர்வீஸு இதெல்லாம் எங்கடா இதுக்கெல்லாம் காமிக்கிறேன். சரி திருப்பிக்கலாம், திருப்பிட்டு போய் பார்ப்போம். உள்ளால் இருந்தாலும் இதுதான் பிரச்சனை. ரோட்டு மேலே போக முடியும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடு மேலே அங்கே ஓட்டுற வேலை. இப்போ எங்கேயும் உள்ளே கொண்டு போய் போட்டு எங்கன்னா தேட வேண்டியதாக இருக்கேன். ஸோ இப்போ இதான் இதை தாண்டி வந்த மாதிரி இருந்தது. சரி நம்ம அப்படியே போயிட்டு உங்கள் மேப் செக் பண்ணோம். எதுவும் இல்லை. அப்போ பார்த்தா சரி இன்னும் பின்னாடி காட்டுங்க. சரிம்மா திருப்பவும் பிள்ளை மேப்போடையே திரும்பிட்டு ஒரு பிரச்சனை இல்லை, மேப்போடையே திருப்பிட்டு அடைய நம்ம ரிவர்ஸ் எடுத்த இடம் தான் காட்டுதுங்க. ஆம்பூர் ரேஸ் முன்னாடியே கழட்டி வச்சுருக்கானே, நம்மளாம் பார்க்கல. சரி விடு. சரி எஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன்.